பாருடா, இங்க பாரேன். பேச மாட்டியா? ஏய், இங்க பாரேன். என்ன பேச மாட்டியா? ஆ? டேய், நான் அவ்வளோவா கோவப்பட்டேன்? சின்னதாக தானே கோவப்பட்டேன். அடி பாவி, நீயா அடி? எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஐயோ, இவளை நம்பி குடிக்கலாமா? பால் தான் கொடுத்துருக்காளா, இல்லை ஏதாவது பால்டா இருக்குது கலந்து கொடுத்துருக்காளா? சொல்றப்ப கூட நான் நம்பல. இப்பதான் உன்னை பத்தி எனக்கு தெரியும். ஹாய் விஜய், என்ன பண்ணுறீங்க? எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்ககிட்ட எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும். ஏன்னா எனக்கு உங்களை பிடிச்சிருக்குது. உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கு